Welcome to Lakshmi Ayyer kitchen. Niki without butter, without ghee, refined oils biscuit. 1 cup powder panna sugar, 1 cup refined oil, 2 cup Maida, 1 chittika uppu, 1 teaspoon baking powder, 1/2 teaspoon baking soda, 1 spoon vanilla essence. இப்போ அதில் எண்ணெய் விட்டுடலாம். 1 கப் ரீஃபைண்ட் ஆயில், 1 கப் பவுடர் சுகர், இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு 2-3 நிமிஷம் இந்த ஆயிலில் இந்த சர்க்கரையை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ இந்த மைதாவை போடலாம். 2-3 நிமிஷம் ஆயிடுது மிக்ஸ் பண்ணி. இந்த கப்பால் நான் மெஷர் பண்ணியிருக்கேன். 1 கப், 2வது கப் மைதா, இதுக்கு பால், நெய் எதுவும் தேவையில்லை, தண்ணி எதுவும் தேவையில்லை. இந்த ஆயிலே மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ ஒரு சிட்டிகை உப்பு போடுறேன். இது நல்லா கலந்துக்கலாம். இப்போ வெண்ணிலா எசன்ஸ் 1 ஸ்பூன் விட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் பேக்கிங் பவுடர், 1/2 ஸ்பூன் பேக்கிங் சோடா, இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு ரெடி ஆகிடுது. இப்போ பிஸ்கட் பண்ணிடலாம். இப்போ பேக்கிங்கில் வச்சுடலாம். 10 நிமிஷமாக சூடேறி இருக்கு. இதில் வச்சுடலாம். இப்போ நல்லா சூடாக ஏறி எடுத்து இப்போ இதில் வச்சுடலாம். 10லேருந்து 12 நிமிஷம். இல்லை சிம்மில் வச்சுருக்கேன். 10லேருந்து 12 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். 10 நிமிஷம் ஆகிடுத்து. இப்போ அடியிலெல்லாம் ப்ரௌன் ஆகிடுத்து. இப்போது 2 செகண்ட் வைக்கிறேன், மூடி வைக்கிறேன். 2 செகண்ட் ஆனோன்னு பார்க்கலாம். போடு. இப்போ 2 நிமிஷம் ஆகிடுது. இப்போ எடுத்துடலாம் பிஸ்கெட்டை. நல்லா செவந்து வந்துருக்கு, எடுத்துடலாம். இப்போ வேறு ஒரு பிஸ்கெட் வச்சுருக்கேன், வேறு பண்ணி வச்சுருக்கேன். அதையும் 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். மூடி வைக்கிறேன். வேறு பிஸ்கெட் வச்சுருக்கேன், அதுவும் 10 நிமிஷம் ஆகிடுத்து, எடுத்துடலாம்.
மைதா மாவு பிஸ்கெட் ரெடி ஆகிடுது. 10லேருந்து 12 நிமிஷத்துக்குள்ளே ரெடி ஆகிடுது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. கீ, நோ பட்டர், நோ மில்க்கு, ஒன்லி மைதா மாவு, ரீஃபைண்ட் ஆயில், சுகர், 3 சாமான் தான். ட்ரை பண்ணி பாருங்க. மைதா பிஸ்கெட் என் சேனலில் முதல்ல பார்க்குறவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் மை சேனல். தேங்க்யூ.